Hi and hello, நான் டாக்டர் ஜagadeeswariRajalingam. இந்த சேனலில் நிறைய ஹெல்த் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அண்ட் பேசிகிட்டு இருக்கோம். இதான் நீங்கள் என்ன ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த சேனல் shethedoc மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் மூவிங் லைஃப்பில் நமக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்கணும்னு தான் நம்ம யோசிக்கிறோம். நம்மளுடைய வேலைகளை கொஞ்சம் ஈஸி செய்கிறதுக்காக வந்தது தான் இந்த ஃப்ரிட்ஜ். இந்த ஃப்ரிட்ஜில் மேக்ஸிமம் ஒரு 3 டேஸ்க்கு வைக்கக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸ் ஹெல்த்தியாக இல்லையான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒர்க்கிங்காக இருந்து தனியாக சமைக்கிறப்போ டைம் கன்சியூமிங்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது தான் இந்த ஃப்ரிட்ஜ். அதுலேருந்து சாப்பாடு எடுத்து நம்ம ரீஹீட் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான். பட் இது ஹெல்த்தியர் ஆப்ஷனான்ற கேள்வி நம்ம எல்லாருக்குமே வரும். எத்தனை நாள் வரை ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய சாப்பாடை நம்ம சாப்பிட்லாம்? இதெல்லாம் நமக்கு காமனாக வரக்கூடிய கொஷின்ஸ் தான். பேசிக்காக ஃபுட்டை டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய பாக்டீரியா அண்ட் ஃபங்கஸ் ஹீட் அண்ட் மாய்ஸ்டரில் நல்லா வளரும். நம்ம வேக வைக்காத உணவுப் பொருட்கள் அண்ட் காய்கறிகளை ஹீட் அண்ட் மாய்ஸ்டர் எக்ஸ்போஷர் இல்லைன்னா ரொம்ப காத்தோட்டமான பகுதியில் வைக்கிறப்போ சீக்கிரமாக கெட ஆரம்பிச்சிடும். கம்மியான டெம்பரேச்சர் 4 டிகிரி செல்சியஸ் இல்லைனா அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய டெம்பரேச்சரில் கிருமிகள் கண்டிப்பாக வளர வாய்ப்பே இல்லை. ஃப்ரிட்ஜோட பேசிக் இன்ஜினியரிங் பிரின்சிபல்னு பார்த்தா உள்ளே இருக்கிற ஹீட்டை வெளியில் தள்ளும். அதாவது ஹீட் எக்ஸ்சேஞ்ச் மெக்கானிசம் அண்ட் எவாப்ரேஷனில் இது செயல்பட்டுருக்கு. இந்த வீடியோவில் முக்கியமாக நம்ம 1 to 3 டேஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். பேசிக்காக நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எவ்வளவு மணி நேரம் வைக்கலான்றதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய சமைக்கப்பட்ட சாதம் அண்ட் பருப்பு வகைகளை 2 நாள் வரை வச்சுக்கலாம். ஃப்ரீசரில் வைக்கக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸ் மோஸ்ட்லி 6 months வரைக்கும் வச்சுக்கலாம். கட் பண்ண ஃப்ரூட்ஸை ரொம்ப நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இருக்கிறது நல்லது. இல்லைனா ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் வைக்கணும். கட் பண்ணாமல் இருக்கிற ஃப்ரூட்ஸ் மோஸ்ட்லி 4 to 6 டேஸ் வரை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸை ரீஹீட் பண்ணுறப்போ 10% அதோட நியூட்ரிஷனல் வேல்யூ குறையிறதா சில ஆர்டிகல்ஸில் சொல்லப்படுது. ஆனால் ஒரு சில ஆர்டிகல்ஸில் இதில் இருக்கக்கூடிய விட்டமின் பி அண்ட் சி மட்டும் குறையிறதா சொல்லப்படுது. நீங்கள் நினப்பு வச்சுக்க வேண்டியது என்னென்னா, ரீஹீட் பண்ணுறப்ப தான் நியூட்ரியன்ட் லாஸ் ஆகும், ஸ்டோர் பண்ணுறப்ப இல்லை. இந்த வீடியோவில் ஃப்ரிட்ஜில் 2-3 நாளுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸை சாப்பிட்லாமா, அது ஹெல்த்தியாக இருக்குமான்ற டவுட் கிளியர் ஆயிருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனோட அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.